வாலு வெளிவராத விரக்தியில இருந்து சிம்பு அடுத்தடுத்த பட வேலைகள்ல பிஸி ஆயிட்டாரு. கண்டிப்பா 17ஆம் தேதி வாலு ரிலீஸ் ஆயிரும்னு சிம்புவும் ரசிகர்களும் ஆவலா இருந்தாங்க. ஹைகோர்ட் உத்தரவால ஆசை நிராசையாயிருச்சு. கோர்ட்ல மோதறதை விட நேரடியா சமரச பேச்சுவார்த்தை நடத்திடலான்னு களம் இறங்கிட்டாங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை வாலு வர வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில சோர்ந்து போகாத சிம்பு கான், அச்சம் என்பது மடமையடா படங்கள்ல தீவிரமாயிட்டாரு. பலரும் போன் போட்டு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம நடிகர் தனுஷும் போன்ல ஆறுதல் சொன்னது ஆச்சரியமான விஷயம்தான். தனுஷோட மாரியும் சிம்புவோட வாலுவும் மோதும் மாஸ் காட்டலான்னு ஆவலா இருந்த ரசிகர்களுக்கு தான் ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜெயிச்சிட்டே இருக்கோம், எங்கேயோ போயிட்டு இருக்கோம்னு நினைக்கவே நினைக்காத. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது தான் முக்கியம். பாரு.